முட்டைக்கோஸ் பாருங்க, முட்டைக்கோஸ் அருமையான வைத்தியம். இந்த ஆஸ்மா வீசிங் இருக்கணும், முட்டைக்கோஸ் பிடிக்கும், ஆனால் சாப்பிட மாட்டோம். பிடிக்கும் முட்டைக்கோஸ். இந்த லங்ஸ் சம்பந்தப்பட்ட தோல் சம்பந்தப்பட்ட மருந்துங்க. முள்ளங்கி பாருங்க, இது எல்லாமே இப்போ நான் சொன்னேன். சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, மிளகு, தூதுவளை இலை, முட்டைக்கோஸ், திப்பிலி, முள்ளங்கி, இந்த 8மே மூக்கு, நுரையீரல், பெருங்குடல், தோல் சம்பந்தப்பட்ட மருந்துகள். இதில் எது உங்களுக்கு பிடிக்கும் எனக்கு தெரியாது. எது பிடிக்குதோ அது உங்களுக்கு மருந்து. இதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, அதுக்காக எல்லாத்தையும் டெய்லி நிறைய சாப்பிட்டே இருக்காதீங்க. இதெல்லாம் மருந்துன்னு புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் சேர்த்திக்குங்க. இன்னைக்கு முட்டைக்கோஸ், நாளைக்கு முள்ளங்கி, ஒரு நாள் மிளகு, அப்படின்னு மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் மருந்துங்க. இங்கே பாருங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஒன்று மருந்துன்னு சொன்னால் அதை ஓவராக சாப்பிடக்கூடாது, அளவாக சாப்பிடணும்.